மக்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் நாம் இப்போ எங்கே இருக்கிறோம்னா ஒரு கொய்யா மர தோப்பு. பார்த்தீங்களா, கொய்யா பழம். நம்ம லைவாக இன்றைக்கி நிறையா பழம் பறித்து சாப்பிட போகிறோம். பாருங்கள் மக்களே, எவ்வளோ மரம் இருக்குது பாருங்கள், கொய்யா மரம். இது எல்லாமே கொய்யா மரம் தான். வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எங்கே இருக்கிறோம் பார்த்தீங்கன்னா, தூத்துக்குடியில் இருக்கிற ஒரு பெரிய கொய்யா தோப்புகள் இருக்கும் பார்த்துக்காங்க. இங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு 10-12 வெரைட்டி கிட்ட இவங்க கொய்யாப்பழம் வச்சுருக்காங்க பார்த்துக்காங்க. இதை நம்ம லைவாக வந்து இன்றைக்கி என்னென்னா அவங்கக்கிட்ட கொய்யாப்பழம் வாங்க வந்திருக்கோம். என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குது, எப்படி என்ன டேஸ்ட்டில் இருக்குங்கிறத இன்றைக்கி நம்ம லைவாகவே பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்கெல்லாம் ஃபாலோ பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க, லைக் பண்ணுறாங்க, கமெண்ட் பண்ணிடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, கொய்யாப்பழம் எவ்வளோ பெரிய சைஸாக இருக்குன்னு, சரியான சைஸு என்ன, இன்னும் பழுக்கலை. அதனால் நம்ம இப்போதைக்கு இதெல்லாம் சாப்பிட முடியாது. அப்படி பார்த்துட்டு போயிட வேண்டியதான். நல்ல பெரிய காயாக இருக்குது. இது ஒரு வெரைட்டி பார்த்துக்காங்க. இது எல்லாமே என்னென்னா நம்ம கேரளா சைட்லேருந்து தான் இவங்க செடியெலாம் வாங்கியிருக்கிறாங்க. ஒரு 2-3 வருஷம் இருக்குன்னு சொன்னாங்க. இப்போ நல்லா காய் பிடிச்சி நல்ல பெரிய பெரிய காயாக இப்போதைக்கு இருக்குது. இன்னும் சாப்பிட்ற நிலைமையில இன்னும் வரல. நம்ம இருந்தாலும் நம்ம முயற்சியை கைவிடாமல் நம்ம சாப்பிட்ற மாதிரி ஏதாவது தேருமான்னு பார்க்கலாம். ஈஸியாக நம்ம சாப்பிட்ற மாதிரி ஒரு கொய்யா பழமும் இல்லை, நல்லா காய் வெட்டாக இருக்குது. பறித்து சாப்பிட்டு பார்ப்போமே எப்படி தான் இருக்குதுன்னு. நல்லா முக்கால்வாசி இது நல்லா பழுத்துருச்சு. இப்போதைக்கு இதை சாப்பிட்லாம். நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். இருங்க சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னே சொல்லிடுவோம். ஐயோ, டேஸ்ட்டு அல்லது போங்க, சரியான டேஸ்ட்டு மகள். இந்த சீனி கொய்யான்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த ரகத்தில் இருக்குது. நல்ல அருமையான சுகர். டேஸ்ட்டுன்னா டேஸ்ட்டு போங்க, அப்படி ஒரு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. பனிக்காலங்கிறதுனால கொய்யாப்பழம் வந்து நிறைய இன்னும் காய்க்கலன்னு நினைக்கிறேன். இப்போ தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மொட்டு விட்டு இந்த பூ பூத்து இப்போ தான் கொஞ்சம் காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. இதை பாருங்க மக்களை, எப்படி இருக்குன்னு. கொய்யாப்பழமே ஒரு வித்தியாசமாக இருக்குது. என்ன ரகன்னே கண்டுபிடிக்க முடியலையே. அதில் ஏதோ தலையாட்டி பொம்மை மாதிரியான ஒரு ஷேப்பில் இருக்குது. நம்மளுக்கு இப்போதைக்கு தான் ஒரு பழம் தான் சாப்பிட்ற மாதிரி கிடச்சிருக்கு. வாங்க வேறு எதுவும் பழம் கிடக்குதான்னு பார்ப்போம். கிடச்சிருச்சு. நெக்ஸ்ட் ஒரு பழம் கிடச்சிருக்கு சாப்பிட்ற மாதிரி. இதுவும் நல்லா சாப்பிட்ற மாதிரியான இதில் தான் இருக்குது. இங்கே ஒரு மரம் தண்ணி சரி இல்லாமல் காஞ்சி போய் கிடக்குது. ஆனால் அதில் எல்லாம் காயெல்லாம் காய்ச்சி வேஸ்ட்டாக போயிடுச்சு. தோட்டத்தில் கொய்யாப்பழம் மட்டும் இல்லை பார்த்துக்கங்க. வாட்டர் ஆப்பிள் மரம் இருக்குது. அதுக்கப்புறம் தென்னை மரம் நிறையா இருக்குது. ஃபுல்லாக தோட்டம்தான். பாலை மரம். இதெல்லாம் என்ன ரகம்? கொய்யாப்பழமே ஒரு வித்தியாசமாக இருக்குது பாருங்களேன். இன்னும் பெருசாகலை, சும்மா இப்போ தான் காய்ப்பு காய்ச்சி இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனில் இருக்குது. இதெல்லாம் நம்ம ஊர் கொய்யாவே கிடையாது. இது பழுத்து வந்தால் தான் இது என்ன மாதிரி டேஸ்ட்டுங்கிறத நம்மளால் சொல்ல முடியும். இப்போதைக்கு இதை பார்க்க மட்டும் செஞ்சுக்கலாம். இதுலேயே பார்த்திங்கன்னா இவங்க அடுத்து ட்ராகன் ஃப்ரூட்டும் வச்சுருக்காங்க. ஆனால் இப்போதைக்கு அது சீசன் இல்லை. அதனால் ஃபுல்லாக வளர்ந்து மட்டும்தான் சும்மா நிற்கிது. வேறு ஒன்றும் இல்லை, காய் எதுவும் இல்லை, பழமும் இல்லை, காயும் இல்லை. பாருங்கள் எவ்வளோ ட்ராகன் ஃப்ரூட் வரிசையாக வச்சுருக்காங்கன்னு. ஃபுல்லாக ட்ராகன் ஃப்ரூட் தான். சுற்றி கிட்டத்தட்ட ஒரு 200 செடிக்கு மேலே இதிலே இருக்குன்னு நினைக்கிறேன். ட்ராகன் ஃப்ரூட்டு சீசன் வந்தால் தான் என்னங்கிறது தெரியும் நம்மளுக்கு. இது ரோஸ் கலர் ட்ராகன் ஃப்ரூட்னு சொன்னாங்க. வேறு எந்த ஃப்ளேவர்லையும் இதில் இல்லை. அடுத்து ஒரு கொய்யா பார்த்தாச்சு. கொஞ்சம் ஃபுல்லாக பழமாக சாப்பிட்டா. கொய்யாப்பழம் வேறு இல்லை மக்களே, அவ்வளோதான் இருக்குது. இன்றைக்கி நம்மளுக்கு சரியான நேரம் அமையலை கொய்யாப்பழம் பறிக்கிறதுக்கு. ரொம்ப எதிர்பார்த்து வந்தேன் கொய்யாப்பழம் நிறைய கிடைக்கும்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ தான் இங்கே கொஞ்சம் காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. பெரிய தோட்டம், கிட்டத்தட்ட ஒரு 200 மரத்துக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோ மரம் இருந்தும் காய் ஒன்றும் அந்த அளவுக்கு இன்னும் காய்க்க ஆரம்பிக்கலை. இருந்தாலும் நமக்கு தேடி பார்க்கலாம். இன்றைக்கி காய் நிறைய கிடைக்குதா என்னன்னு பார்ப்போம். கிடைச்சா நம்ம அதிர்ஷ்டம். தேடுவோம், இன்னும் கொஞ்சம் நேரம் தேடுவோம்.
கிடைக்குதா இல்லையான்னு பார்ப்போம். ட்ராகன் ஃப்ரூட்ஸ் அப்படியே பார்த்தீங்கன்னா நிறைய மர வெரைட்டிஸ்லாம் வச்சுருக்காங்க. நெல்லிக்காய் மரம், இதெல்லாம் நவாப்பழ மரம். சீசன் இப்போ இல்லை, நல்ல பெரிய மரமாக இருக்குது. ஒரு வழியாக கொய்யாப்பழம் கிடச்சிருச்சு. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் தேடினதில் நமக்கு ஒரு 2-3 கிலோ தேவைன்னு நினைக்கிறேன். அவ்வளோ கொய்யாப்பழம் கிடச்சிருக்கு. எல்லாமே பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வெரைட்டிஸாக இருக்குது. நம்ம ஆக்சுவலாக ஒரு 2 வெரைட்டி எடுத்து சாப்பிட்டு பார்த்தோம். ரெண்டுமே செம்ம டேஸ்ட்டில் இருந்துச்சு. மிச்ச வெரைட்டியும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம், சாப்பிட்டு பார்த்துட்டு என்னென்னு சொல்கிறேன் நான் உங்களுக்கு. கொய்யாப்பழம் நம்மளுக்கு தேவையான ஒரு 3 கிலோ வரைக்கும் பறிச்சாச்சு. பறித்து முடிச்சுட்டு வந்த வழியாக அப்படியே திரும்பி வீட்டுக்கு போக வேண்டியதான். நல்லா இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்கள் சுற்றி எவ்வளோ மரம் இருக்குங்க. இங்கே தோட்டம் மட்டும் இல்லை மக்களே, பாருங்கள் வாத்து கூட்டம் நிறைய வாத்து விட்டுருக்காங்க. இங்கே பாருங்கள், எல்லாம் நம்மளுக்கு பார்த்து பயந்து தண்ணிக்குள்ளே ஓடுது. மயில் நிற்கிது, வாத்து எல்லாம் ஓடிச்சு. நல்லா அழகாக டிசைன் பண்ணியிருக்காங்க. வாத்து குளிக்கிறதுக்கு பெரிய குளம் மாதிரி போட்டு, சுற்றி முள்வேலி போட்டு சூப்பராக வச்சுருக்குறாங்க. நல்லாயிருக்கு, இடமே பார்க்க ஒரு நீட்டாக இருக்குது. வித்தியாசமான கலரில் ஒரு செம்பருத்தி இருக்குது பாருங்கள். கலரே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, நல்ல பெரிய பூவாக இருக்குது. இந்த தோட்டம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி சாயர்புரத்தில் இருக்குது. இதுதான் தோட்டத்தோட பேர், பிரம்மஜோதி பண்ணை. இவங்க தான் இங்கே தோட்ட பராமரிப்பில் இருக்கிறாங்க. பாருங்கள் எத்தனை மணிக்கு சாப்பிட்றாங்கன்னு. டைம் ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா இப்போ மதியம் ஒரு 2:30 ஆயிடுச்சு. நம்மளுக்கு கொஞ்சம் கொய்யாப்பழம் பறிக்க ஹெல்ப் பண்ணிட்டு உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த தோட்டத்தோட ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த நாகலிங்க பூ தான். ஆக்சுவலாக அந்த மரம் வந்து அதிகமாக எங்கேயும் இருக்காது. இந்த தோட்டத்தில் வச்சுருக்குறாங்க. நிறைய பூ பூத்து கிடக்கு. மரமும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50-60 அடிக்கு மேலே இருக்கும். நல்ல பெரிய மரமாக இருக்குது. பார்த்திங்கனாலே உங்களுக்கே தெரியும், பெரிய மரமாக நல்ல அகலமான மரமாக இருக்குது. நிறைய பூவாக இருக்குது. நாகலிங்க பூ சிவனுக்கு உகந்த பூன்னு சொல்லுவாங்க. மரத்தோட திக்னஸை பார்த்தீங்களா? மரம் எப்படியும் ஒரு 2 அடிக்கு மேலே இருக்கும், 2-3 அடி இருக்கும். சுற்றளவு ஒரு 4 பேர் சேர்ந்தாலும் அந்த மரத்தையே பிடிக்க முடியும்.